ஹாய் எவ்ரிவன், ஒரு ஸ்மால் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டமெல்லாம் ஓப்பன் பண்ண பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வெளியில் வச்சோம்னா பூச்சி பிடிச்சிரும். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும் இல்லையா? ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது வந்து பார்த்தா இப்படியே வச்சாலும் அந்த ஃப்ரிட்ஜோட கூலிங்கெல்லாம் வந்து உள்ளே இந்த பேக்கெட் வழியாக உள்ளே இறங்கிரும். அதனால் வந்து பவுட்ரு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஒரு நல்ல அதனுடைய ரியல் ஃப்ளேவர் கிடைக்காது. ஸோ அதை நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்னா, இதுதான் துணிக்கு போடுற கிளிப் இல்லையா, இதை வச்சு இதை நல்லா இப்படி ஃபோல்ட் பண்ணி, என்கிட்ட வந்து நான் யூஸ் பண்ண பேக்கெட் 2 தான் இருக்குது. இந்த மாதிரி 2 பேக்கெட்டை சேர்த்து ஒட்டுக்க நல்லா ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த கிளிப்பை இப்படி வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதனுடைய கூலிங்கெல்லாம் இந்த மசாலாவில் ஆட் ஆகாது. இன்னும் அதிகமான பேக்கெட் இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கிளிப் யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு கிளிப்